ஹலோ கைஸ், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல் ஜஸ்ட் ட்ரை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ தான் மேக் பண்ண போகிறோம். அதாவது எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போது மழை அதிகமாக பெஞ்சதுனால வந்துட்டு ஏரி கடவுள் வந்து தண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அதால் நிறைய மக்களுக்கு இங்கே வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. நிறைய டிராஃபிக்ஸ் ஆகிருக்கு, நிறையா வீட்டில் தண்ணி போந்திருக்கு. ஸோ அது ஒன்றுதான் நம்ம கொண்டு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு ஏரி. ஸோ இங்கேருந்து தான் தண்ணி ஃபுல்லாக வந்துட்டு வெளியே போயிட்டுருக்கு. தண்ணி வெளியே போயிட்டுருக்கு, நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்துட்டு ரோட்டை வந்து டோட்டலாக அடிச்சுட்டு தான் போயிட்டுருக்கு. இப்படி தண்ணி போயிட்டுருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து கிராஸ் பண்ண முடியாது. பைக்லேயும் போக முடியாது, கார்லேயும் போக முடியாது. அதாவது ஹெவி வெஹிக்கிள்ஸ் வேணால் போகலாம் மேபி. இப்போ நான் நின்றுருக்குது பார்த்தீங்கன்னா ரோட்டில் தான். ஸோ ரோட்டில் தான் நின்றுட்டுருக்கேன். நானும் கொஞ்சம் தூரம் தான் உள்ளே போக முடியும். இதுக்கு மேலே போனால் என்னைய வண்டி இழுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முன்னாடியே தான் இருக்கேன். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். ஃபுல்லாக ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு.